வெல்கம் டு ஜெரம் சென்டர். சேமியா செய்ய இன்கிரிடியன்ஸை பார்க்கலாம். ரெண்டு குட்டி கேரட்டை இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 100 கிராம் பீன்ஸை வந்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிள்ளை, அப்புறம் பச்சை மிளகாவை இந்த மாதிரி லைட்டாக வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கப், நீங்கள் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கடுகு, அடுத்து கொஞ்சம் பொரிகடலை எடுத்துக்கோங்க, அடுத்து கொஞ்சம் கடலை பருப்பு, அப்புறம் மிளகா வத்தல் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் இல்லாட்டி சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தனியாக கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து 2 சேமியா பேக்கெட் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் நம்மளோட இன்க்ரீடியன்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்கவும் கொஞ்சம் கடலை பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கணும்னா இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த சேமியா வெந்த பிறகு
நம்மளுக்கு வெந்துச்சு, ஆஃப் பண்ணிட்டோம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து சேமியாவில் இறக்கி வச்சுட்டு நம்ம பண்ணியிருந்தோம் காய், அதை வந்து இந்த சேமியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கோம். கொத்தமல்லி போட்டாதான் அந்த நல்ல கமகமா வாசனை வரும். இப்போ வந்து நம்ம சேமியாவை கிண்டி முடிச்சிட்டோம். ஆனால் போட்டோம்ல வெங்காயம் அது நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வந்துச்சு. ப்ரௌன் கலராக வந்தோடனே ஒரு பவுலில் எடுத்து இதை நம்ம போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல பொரிகரில் அதை வந்து மிக்சியில் போட்டு அரைங்க. இப்போ நம்ம அரைச்சிடலாம். இந்த பொரிகரில் நல்லா இந்த மாதிரி பவுடராக ஆனோமே நம்ம வந்து பவுலில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல மிளகாய் வத்தல், அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு ஒரு பவுலில் இதை போட்டு வச்சுக்கோங்க. சாப்பிடும் போது அந்த மிளகாத்துல அரைச்சி வச்சிருந்தோம்ல அதை இந்த மாதிரி லைட்டாக தூவி. இப்போ நம்ம பொரிகரில்